So today's lecture we will see about integrated management strategies for invasive and emerging pest in Tamil Nadu. Actually, that invasive pest means those pests which are introduced from one country to another country. So far, almost 50 number of pests has been introduced into India during the different parts of the time. So almost all the pests we are not going to see, only very few pests which are currently introduced and making more problems. And some of the emerging pests like aanaikomban in nellilla aanaikomban and mariyana oru sila pests mattum dhaan nama vandu paaka porom because of considering the time constraints. So the established insect species has the potential to go outside of its natural distribution range and which then threaten ecosystem habitat and other species, potentially causing the economic loss and environmental damage. Because of this problems only, so we are seeing the invasive pest, how it is damaging, how much it is actively made.
So it is audible. You could able to hear. யாராவது ஃபீட்பேக் சொல்லுங்க, கேக்குதா? இட்ஸ் ஆடிபிள் சார். கேக்குது சார். மேடம் மேடம் கேக்குது மேடம். ஆடிபிள் சார், ஆடிபிள். ஆனா only we are getting both video and audio ma'am. Okay, okay, thank you, thank you so much. Actually the possible way of invasion of pests are accidental introduction, one thing. Second thing is unintentional transmit of alien species from one place to another. அதாவது தெரியாம கிரெயின்ஸ் மூலமா எக்ஸ்போர்ட் கமாடிட்டிஸ் மூலமா வரலாம். கார்கோ ஷிப்மெண்ட் பை பை ஏர் ரோட் ஆர் வாட்டர் த்ரூ ஃபுட் ட்ரேட் ஃபைனலி இன்ஃபெஸ்டட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கேரிட் பை த டூரிஸ்ட் சம்டைம்ஸ் த்ரூ ஆர்னமெண்டல் பிளான்ஸ் ஆல்சோ இட் ஹேஸ் பீன் இன்ட்ரோடியூஸ்ட். த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இஸ் த ரீசென்ட்லி இன்ட்ரோடியூஸ் ரோகோஸ் பெரிலிங் வெட்ஃபிளை. தென்னையில் அந்த ரோகோஸ் வெள்ளை வந்து ஒரு ஆர்னமெண்டல் பாம் மூலமா தான் அது வந்து இன்ட்ரோடியூஸ் ஆயிருக்கு. அது வந்து தெரியாம ஒரு டூரிஸ்ட் கொண்டு வந்தது மூலமா தான் அது இது வந்து ஒரு என்ன சொல்றது அன்அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸ். இந்த மாதிரி தான் இந்த பெஸ்ட்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஆக்சுவலி எஸ் ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வி கேன் சி த டொமேட்டோ பின்வாம். டொமேட்டோ பின்வாம் ஆர் டொமேட்டோ லீஃப் மைனர் Tuta absoluta. It is one of the most problematic pest in tomato. It was introduced into India through Maharashtra. It was reported in Pune, Maharashtra in the year 2014. It is a native of South America. It was reported by Shashank et al. Actually, the economic importance is sometime, in worst case, the yield loss was recorded up to 100%. The main symptom was mining of the leaves, producing large calories. You can see these symptoms. Large galleries along with the worm we can see. Then it is totally pour into the fruits and causing the pinholes. So totally actually 10 to 12 generations per year was recorded. The total life cycle was 30 to 35 days. So because of its economic importance, it is considered as one of the most notorious pest in tomato. So directly we can go into the management practices. Actually collection and test action, avoid solanaceous crops after tomato. So after tomato adile vachindirken loose mari. Yes. Avoid solanaceous crop after tomato. Use healthy seedlings for transplanting. Actually, those seedlings with leaf mining symptoms, we should avoid for planting. Keeping the pheromone traps at the rate of 60 numbers per acre to attract and kill the adult moth. And for chemical spray, spray of chlorantraniliprole at the rate of 150 ml per hectare, or cyanantraniliprole 150 ml, or blue bendiamide 150 ml, neem formulation. Actually, first we can go for neem formulation. So immediately, suppose after seeing the moth catches in the pheromone traps, we can go for any neem formulation, because neem formulation having ovipositional deterrent, ஃபீடிங் டிட்டரண்ட். நம்ம வந்து இந்த பிரமோன் ட்ராப்ல வந்து இமீடியட்டா அதுல வந்து நமக்கு இந்த மாத் விழுந்துருச்சு அப்படின்னா அப்போ வந்து இன்னும் ஒன்று எக்ளே பண்ணியிருக்கணும், இல்லை அப்படின்னா இன்னுமே எக்ளே பண்ண போகுதுன்னு அர்த்தம். ஸோ அது வந்து நமக்கு வந்து இந்த பிரமோன் ட்ராப் வந்து ஒரு மானிட்டரிங் டிவைஸ் அண்ட் மாஸ் ட்ராப்பிங் டிவைஸாக தான் ஆக்சுவலி ஐபிஎம் ப்ராக்டிஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ பிரமோன் ட்ராப்ல வந்து அது விழுந்துருச்சு அப்படின்னா இமீடியட்லி வி கேன் கோ ஃபார் நீம் ஃபார்முலேஷன். நீம் சீட் கர்னல் அடிக்கலாம், இல்லை அப்படின்னா நீம் இப்போ வந்து 3000 பிபிஎம்ல கிடைக்குது, இல்லைன்னா 10,000 பிபிஎம்ல கிடைக்குது. 10,000 பிபிஎம்ல கிடைச்சது அப்படின்னா அட் த ரேட் ஆஃப் 3 ml பர் லிட்டர் வி கேன் ஸ்ப்ரே. சப்போஸ் 3000 பிபிஎம்ல கிடைச்சா அப் டு 5 ml பர் லிட்டர் வி கேன் கோ ஃபார். தென் அதுக்கு அப்புறம் வி கேன் கோ ஃபார் திஸ் குளோரான் ட்ரெனில் ப்ரோ ப்ரோபெண்டியம் ஏதாவது ஒரு இன்செக்டிசைடு நீட் பேஸ்டா போகலாம். ஸோ இதுதான் இதுக்குரிய மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ். Next that coconut rugose spiraling whitefly. Almost in all coconut growing district of Tamil Nadu, we have recorded this coconut rugose spiraling whitefly. It was recorded in Tamil Nadu during 2016 in Pollachi area. It is native of Central America, reported by Srinivasan and Selvaraj et al. During 2016. Actually, the main damage symptom is, actually it is a sucking pest. It sucks the sap under the under surface of the leaf.
Second is honeydew excretion, then yellowing of the leaves and reduced nut size and yield loss was reported in dwarf and hybrid palms up to 30%. In tall palms only 5 to 10% only we have recorded yield loss. Actually this is the main symptom of yellowing of the leaves. இந்த இங்க ஒரு சர்க்கிள் இருக்கு பாத்தீங்களா, ஆக்சுவலி திஸ் இஸ் த ப்ரீடேட்டர். ஆக்சுவலி இந்த மாதிரி லீஃபோட எட்ஜ்ல இப்படி ஒரு இது இருந்தோன்னே இட் இது ஈஸியா மூவ் ஆகும், நீங்க கை வச்சீங்கன்னா ஈஸியா மூவ் ஆகும். இது வந்து ப்ரீடேட்டர், கிரைசோபா ப்ரீடேட்டர். சோ நெக்ஸ்ட், சோ இந்த ரூவஸ் ஸ்பைரலிங் ஒயிட் ஃபிளை ஆக்சுவலி இட் லே இஸ் ஸ்பைரல் சேப்ட் எக்மாசஸ், ஸ்பைரல் சேப்ட் எக்மாசஸ் கவரிங் த ஒயிட் மீலி கோட்டிங். திஸ் ஆர் த எக்ஸ் ஆப்டர் ரிமூவிங் த ஸ்பைரல், ஆப்டர் ரிமூவிங் த மீலி கோட்டிங் வி கேன் ஏபிள் டு சி த எக்மாசஸ். இந்த மொபைல் கிராவலர் த ஃபர்ஸ்ட் இன்ஸ்டா நிம்ப் அலோன் வில் மூவ் செகண்ட் ஸ்டேஜ் அண்ட் ஃபர்தர் ஸ்டேஜ் இட்ஸ் ஃபர்தர் ஸ்டேஜ் இஸ் இம்மொபைல். ஆக்சுவலி வி கேன் ஏபிள் டு சி த ஸ்பைரல் சேப்ட் எக் ஆன் த லீவ் petiole on nuts. In when severe cases we can see on the nuts, especially that chowkat orange dwarf and hybrid nuts, we can see the spiral ecchymosis on the nuts also. These are the adult rugose spiraling white fly. This is the emergence slit, adhaaga and the people case la irundhu idu open pannittu veliye vanda and the image. Next is this is the X stage nymph. The first insta nymphs alone will move, other nymphs it is immobile. Next, this is adult. Actually this is a magnified wheel. Idu vandu actually compared to other all the white flies, this rugose spiraling white fly is bigger in size. Oru chinna vannathu poochi mari irukum, we can easily identify. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவியர் கேஸ், இட்ஸ் அ வெரி ஒஸ்ட் டேமேஜ். டூரிங் 2017 திஸ் போட்டோ வாஸ் டேக்கன் அட் பொள்ளாச்சி. அந்த ஃபர்ஸ்ட் போட்டோ வந்து லீஃபோட லோயர் சர்ஃபேஸு ஃபுல்லாக அப்படியே ஒரு ஒயிட் பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். செகண்ட் வந்து ஆஃப்டர் ஃபீடிங் பிகாஸ் ஆஃப் ஹனிடிவ் எக்ஸ்கிரீஷன் இட் அட்ராக்ட் த சூட்டிங் போல்ட், அதாவது காற்றுல இருக்கிற அந்த ஃபங்கஸ்லாம் அந்த ஆக்சுவலி இந்த இப்போ லோயர் சர்ஃபேஸில் இருக்கு இல்லையா, இது அந்த லோயர் சர்ஃபேஸில் இட் வில் சக் த சேப் and it will excrete the honeydew. The honeydew will drop down the pillow leaf and deposited on the upper surface of the keel irukra ela mela. The honeydew la vilugira bodu kaathula irukra and the fungus la attract panni indha mari honeydew oru sooty mold vandu form aidum. So it will affect the photosynthesis. This is the main reason for yield reduction. Next, as many as 4 exotic white flies of the neotropical origin have entered into India in just 4 years. During 2016, rugose spiraling white fly, that is Aliroticus rugosa percolaris, was recorded in Pollachi, Coimbatore district, and Para Aliroticus bondari, it was recorded during 2019 at Kerala and Tamil Nadu by Joseph Rajkumar and Chandriya Mohan, and Para Aliroticus miney, also recorded in 2019, both in Kerala and Tamil Nadu, and Alirotrichilus atratus, it was reported in Karnataka. So far it has not been reported in Tamil Nadu. The four white flies was introduced in the Cape within 4 years, it has been reported. So the four invasive white flies, their images, egg, actually rugose spiraling white fly, spiral shaped egg mass, and the Paralyrhodus bandari is to lay the egg singly, but in group. These are Paralyrhodus miney, it is Alirotrichilus atratus. So we can able to see the pupal stage, see this rugose spiraling white fly, some pore hole is there. This is the emergence hole of parasite. Namma unda and ottuni namma kudukura illa engarsia ottuni, the engarsia ottuni oda emergence hole. This one is the black color. It's a very peculiar character of Alirotrichilus atratus, but idu vandu innum Tamil Nadu la illa. Suppose enga report ana solunga, then these are the adult stage. Among this the moon adult, the naal adult time இந்த ரூவ ஸ்பெரிலிங் ஒயிட் ஃபிளை அடல்ட் தான் பெருசா இருக்கும். பட் இந்த பேரோடஸ் பண்டாரி நெஸ்டிங் இந்த அட்ரைட்டஸ் எல்லாம் கொஞ்சம் மைனூட்டா தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் ரொம்ப கூர்மையா பார்த்தா தான் தெரியும். இன்னும் வர போட்டோ ஸ்லைட்ல நம்ம அதை பார்க்கலாம். நெஸ்டிங் ஒயிட் ஃபிளை பேரலிடஸ் மைனிங், இட் வாஸ் ரிப்போர்ட்டட் டூரிங் 2018 அண்ட் 19. அண்ட் இது பாருங்க, இந்த ஆக்சுவலி அந்த ரூகோஸ் பெரிலிங் ஒயிட் ஃபிளை வந்து ஸ்பைரல் ஷேப்ட் எக்மாஸ் லே பண்ணியிருக்கோம். பட் இது வந்து என்ன அப்படின்னா புள்ளி புள்ளியா இருக்கும். நீங்க பாத்தீங்க இலையோட பின்னாடி பக்கம் பாத்தீங்கன்னா புள்ளி புள்ளியா இருக்கும், கொஞ்சம் மேக்னிஃபைடு வியூ, அதுல ஒரு சின்ன கூடு மாதிரி இருக்கும்.
அதனாலதான் இது கூடு வெள்ளை அப்படின்னு சொல்லுவோம், நெஸ்டிங் ஒயிட் பிளை. அதையும் ஃபர்தரா நம்ம போக்கஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு சின்ன அடல்ட் இருக்கும், அந்த கூட்டுக்கு இந்த அந்த புள்ளி மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்குள்ள இந்த அடல்ட் இருக்கும். நம்ம கொஞ்சம் மைனூட்டா ஒரு சின்ன லென்ஸ் வச்சு பார்த்தாலும் ஈஸியா தெரியும். அது டிஃபரன்சியேட் பண்றது ரொம்ப ஈஸி, ரோஸ் பெரியும் ஒயிட் பிளைக்கும் இதுக்கு டிஃபரன்சியேட் பண்றது ரொம்ப ஈஸி. தென் பொண்டாரி நெஸ்டிங் ஒயிட் பிளை, ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஒரு மீலி கோட்டிங் இதில் வந்து அதிகமாக இருக்கும், ஸ்பைரல் ஷேப்டு எக்மாசஸ்லாம் இருக்காது. பட் இது இதனோட அந்த அடல்ட்டில் வந்து கொஞ்சம் அந்த கலர் இல்லாமல் ஒயிட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த மூணு ஒயிட் ஃப்ளையும் கிட்டத்தட்ட இந்த நாலு ஒயிட் ஃப்ளையும் எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த நாலு ஒயிட் ஃப்ளைக்கு ரொம்ப செய்யக்கூடாத நம்ம விஷயம் நிச்சயமாக இன்செக்டிசைட், கெமிக்கல் இன்செக்டிசைடு அடிக்கவே கூடாது. பிகாஸ் போத் சென்ட்ரல் பிளான்டேஷன் கிராப் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அண்ட் அவர் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி டிக்ளேர் த பெஸ்டிசைட் ஹாலிடே ஃபார் த மேனேஜ்மெண்ட் ஆஃப் கோகனட் ரூகோஸ் பெரியலிங் ஒயிட் ஃபிளை அண்ட் ஒயிட் ஃபிளை காம்ப்ளெக்ஸ் இன் கோகனட். ஸோ பெஸ்டிசைட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்கு. அதுக்கு என்ன அப்படின்னா, பிகாஸ் அந்த நேச்சுரல் எனிமிஸ் பிரிடேட்டர் பேரசைட்டாய்டோட அந்த ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால நம்ம பெஸ்டிசைட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் செட்டிங் அப் ஆப் எல்லோ லைட்ரா பட் ரேட் ஆஃப் 5 பர் ஹெக்டர். இட் இஸ் யூஸ்டு ஃபார் மாஸ் ட்ராப்பிங் அண்ட் மானிட்டரிங். இட் ஷுட் பி ஆப்ரேட்டட் அட் 7 PM to 11 PM. ஸோ அந்த டைத்துல வந்து இட்ஸ் ஆக்சுவலி நம்ம இப்போ நீங்கள் டிபார்ட்மெண்ட்ல வந்து நம்ம சப்சிடியில் இந்த மாதிரியான லைட்ராப்பு கொடுப்போம். ஆர் அதர்வைஸ் வி கேன் கோப் ஃபார் திஸ் லோக்கலி மேட் லைட்ராப். ஆக்சுவலி இதனோட காஸ்ட் வந்து ஜஸ்ட் 300 rupees தான். ஒரு பிளாஸ்டிக் ட்ரே, நம்ம நார்மலாக வயரிங்க்கு யூஸ் பண்ணுற அந்த டியூப்பு வித் ஹோல்டர், அது ஒரு பல்ப்பு. ஸோ அதுக்கு நீங்கள் லைட் ஏரியா விட்டு இதில் தண்ணியை நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ லோக்கலி டிசைன்டு லைட்ராப், திஸ் லைட்ராப் கேன் ஆல்சோ பி யூஸ்டு. சின் தென் செட்டிங் அப் ஆப் எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் அட் த ரேட் ஆஃப் 25 per hectare. ஆக்சுவலி இது நம்ம லாஸ்ட் இயர்ல இருந்தே உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து சப்சிடியில நிறைய ஃபார்மருக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ செட்டிங் அப் ஆஃப் எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் மேட் வித் கேஸ்டர் ஆயில் ஆர் ஹார்டிகல்ச்சரல் மினரல் ஆயில் டு த ஹைட் ஆஃப் 5.5 to 6 feet அபவ் த கிரவுண்ட் லெவல். நம்ம ரெண்டு மரத்துக்கு இடையிலையும் கட்டலாம், இந்த மாதிரி மரத்தை சுத்தியும் கட்டலாம். இந்த மரத்தை சுத்தி கட்டுறது ரொம்ப ஈஸி, ரொம்பவும் நல்லது. எப்படி அப்படின்னா, ரெண்டு மரத்துக்கு இடையில கட்டினா இன்டர்கல்ச்சரல் ஆப்ரேஷன் உழுகுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது காத்துக்கு ஈஸியா பிஞ்சு போயிடும். பட் இந்த மாதிரி கட்டணும்னா அந்த பிரச்சனைலாம் இருக்காது. மூணாவது என்ன அப்படின்னா, ஸோ இது வழியில அணில் இதெல்லாம் ஏறாது, ஏறது கொஞ்சம் இந்த சிலிப்பரி சர்ஃபேஸ் இருக்கிறதுனால ஏறது கொஞ்சம் கஷ்டம். அதனால வந்து அதுக்குமே இதாக இருக்கும். அணிலும் வந்து அணிலும் ஏற விடாமல் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும் பிகாஸ் ஆஃப் அந்த ஒரு மாதிரியே சிலிப்பரி சர்ஃபேஸ் இருக்கிறதுனால. ஸோ இட் இஸ் ஒன் ஆஃப் த எஃபெக்டிவ் டெக்னாலஜி. சப்போஸ் இஃப் ஃபார்மர்ஸ் அப்ளைங் ஏ கேஸ்டர் ஆயில் ரெகுலர்லி, தட் இஸ் ஒன்ஸ் இன் எ வீக், ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நேரமும் அந்த கேஸ்டர் ஆயிலை தொடச்சி எடுத்துட்டு திரும்ப அப்ளை பண்ணி யூஸ் பண்ணாங்கன்னா திஸ் இஸ் எஃபெக்டிவ் டெக்னாலஜி. அண்ட் திஸ் ஒன் இந்த போட்டோ என்ன அப்படின்னா, ஆக்சுவலி இந்த எங்கெங்க நம்ம ஏதாவது வயல்ல ரெண்டு அல்லது மூணு இடத்துல லைட் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் கட்டிட்டு அதுல கேஸ்டாயில் தடவை விட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைய எல்லோ இந்த ரோகோஸ் பெரியலிங் ஒயிட் ஃபிளை அடல்ட் அட்ராக்ட் ஆகிருக்கும், நிறைய அட்ராக்ட் ஆகும். ஸோ இது மாதிரி நம்ம இங்க நம்ம ஸ்டேஷன்ல இருக்கோம், ஆலியார் ஸ்டேஷன்ல வச்ச போது வி ஹவ் அப்சர்வ்ட் மோர் அட்ராக்ஷன் ஆஃப் ஒயிட் ஃபிளைஸ். நெக்ஸ்ட் இது இந்த ட்ரங்க்ல கட்டின அந்த ஷீட்ல க்ளோஸ்அப் லுக்கு எவ்வளவு ஒயிட் ஃபிளை அட்ராக்ட் ஆகிருக்கு பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபார்மர் ஃபீல்ட் இருந்து ஹீ நம்ம சொன்ன மாதிரி அவர் செஞ்சு அந்த ஷீட் அப்படியே எடுத்துட்டு வந்து ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்திருந்தாரு. இது மாதிரி இருக்குது. ஆக்சுவலி மெனி பிளேசஸ் ஐ ஹவ் சீன் தே ஹவ் அடாப்டட் திஸ் டெக்னாலஜி. பட் ஆனால் என்ன அப்படின்னா, இந்த நம்ம கேஸ்டர் ஆயில் வந்து வாரத்துக்கு ஒரு தரம் தடவுறல. ஏன்னா கேஸ்டர் ஆயில் வந்து நிச்சயமா ஒரு வாரம் அஞ்சு நாள்ல இருந்து ஒரு வாரத்துக்குள்ள அது வந்து காஞ்சு போயிடுது. அப்போ மறுபடியும் நமக்கு அதில் வந்து அட்ராக்ஷன் இருக்காது. ஸோ அதனால கேஸ்டர் ஆயில் நம்ம ரெகுலராக தடவுனா தென் ஸ்ப்ரேயிங் ஆஃப் ஜெட் வாட்டர் ஃபோர்சிப்லி அந்த அண்டர் சர்ஃபேஸ் ஆஃப் த லீஃப் வேர் எவர் வாட்டர் இஸ் அவைலபிள். நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல நம்ம இந்த மாதிரி நல்லா போர்சிபிள் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணலாம். பட் இட் இஸ் எஃபெக்டிவ் டெக்னாலஜி. அது என்ன, எல்லாமே வந்து வாஷ் அவுட் ஆகி போயிடும். நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆஃப் என்கார்சியா பாராசிட்டாய்டு அட் த ரேட் ஆஃப் 250 per hectare. ஆக்சுவலி இது பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒயிட் ஃபிளையோட பீப்பா, ஒயிட் ஃபிளையோட கூட்டுப்புழு சரியா. அதுல வந்து எல்லா இதுலயும் ஓட்ட இருக்கு பாருங்க. அப்படின்னா இதுதான் அந்த பேரசைட்டாய்டோட அந்த அடல்ட். நம்ம நார்மலா கண்ணுல பார்த்தோம் அப்படின்னா இப்படிதான் சின்ன ஒரு ஒரு தூசி கருப்பு தூசி மாதிரிதான் இருக்கும். நம்ம இலையோட பின்பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து இருக்கும். இது வந்து இது மேக்னிஃபைடு வியூ. இதுதான் அந்த குழவியோட மேக்னிஃபைடு அந்த படம்.
சரிங்களா. இப்ப நம்ம என்ன எப்படி இருந்த ஒற்றுமை, நம்ம ஒற்றுமை ஒற்றுமை நிறைய எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம், நிறைய விவசாயிகள் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம எப்படி எடுத்து கொடுக்கறோம் அப்படின்னா, வயல்ல நேச்சுரலா இந்த மாதிரி இந்த என்கார்சியாவில என்கார்சியானால பாதிக்கப்பட்ட ஒயிட் பிளையோட பீப்பு ஏரியா இருக்கும், அதைத்தான் நம்ம வந்து கட் பண்ணி எல்லா இடத்துக்கும் எடுத்து கொடுக்குறோம். அது வந்து ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட 250 வரைக்கும் கொடுக்கலாம். நீங்க இது எப்படி இதை வந்து போய் ஐடென்டிஃபை பண்றது அப்படின்னா, சிம்பிள். ஆக்சுவலி இந்த மாதிரியான ஒரு ஒயிட் ஃபிளை அட்டாக் பண்ண லீஃபை எடுத்துட்டு ஜஸ்ட் நம்ம வந்து ஊதி விட்டோம் அப்படின்னா, மேல இருக்கிற அந்த ஒயிட் மீல் கோட்டிங் எல்லாமே போயிடும். அதுல வந்து மூணு டைப் ஆஃப் பீப்பா இருக்கும். ஒண்ணு இந்த மாதிரி ஓட்டை உள்ளதா இருக்கும், ரெண்டாவது கருப்பா இருக்கும், ஓட்டை இல்லாம இருக்கும். கருப்பா இருந்து ஓட்டை இல்லாம இருக்கு அப்படின்னா இன்னும் அதுல இருந்து அந்த ஒற்றுணி வந்து வெளியில வரலன்னு அர்த்தம். மூணாவது நல்ல எல்லோ கலர்ல இருக்கும், ஓட்டை எதுவுமே இருக்காது. அப்படி இருக்குது அப்படின்னா அது வந்து பாராசிடைஸ் ஆகலைன்னு அர்த்தம். ஒரு லீஃப் எடுத்தோம்னா இந்த மாதிரி மூணு டைப் இருக்கும், அன்பாராசிடைஸ்டு இருக்கும், பாராசிடைஸ்டு இருக்கும், பாராசிட்டைடு எமர்ஜ் ஆனது இருக்கும். அந்த லீஃபை இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 3 inch அளவுக்கு கட் பண்ணி மரத்தோட ஒவ்வொரு மரத்துக்கும் ஒண்ணு, ஒரு 10 மரத்துக்கு ஒண்ணு, ஒரு 10 ஃபீல்டுல இந்த மாதிரி டயக்கோன, இப்போ ஒரு ஃபீல்டு இருக்குன்னா இந்த மாதிரி டயக்கோனெல்லாம் வாக் பண்ணி ஒரு 10 மரத்துக்கு ஒரு லீப் விட்டு பின் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, அதுல இருந்து வர்ற இந்த மாதிரி வர்ற பாராசைட்டு வெளியில வந்து ஒயிட் ஃபிளையோட ஒயிட் ஃபிளை. இப்ப இது பாருங்க, ஒரு இதுதான் என்கார்சி ஒட்டுண்ணி அந்த குளவி, அந்த ஒயிட் ஃபிளை இப்படிதான் போய் அக்ளே பண்ணும். ஆக்சுவலி இதுக்கு ரொம்ப பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, பூச்சி மருந்து. பூச்சி மருந்து வாடப்பட்டதுன்னா இது டோட்டலா அழிஞ்சு போயிடும். சில விவசாயிகள் சொல்லுவாங்க, பூச்சி மருந்து அடிச்சேன், கண்ட்ரோல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகும், கண்ட்ரோல் ஆகும். பூச்சி மருந்து அடிச்சா உடனே இம்மிடியேட்டா ஒரு பாப்புலேஷன் ரிடக்ஷன் இருக்கும். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த 10 பூச்சியா இருந்தது 10,000 பூச்சியா மாறிடும். நம்ம எல்லாம் பூச்சிகளின் மறுபெருக்கம் ரிசர்ஜன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து அது அதிகமாயிடும். ஏன் அப்படின்னா, பூச்சியும் செத்து போயிடும், பாராசைட்டானு செத்து போயிடும். பூச்சி ஒரு 10 நாள் கழிச்சு வந்துடும், பாராசைட்டாய்டு வரவே வராது. சோ பாராசைட்டாய்டு இல்லாத இடத்துல, இயற்கை எதிரிகள் இல்லாத இடத்துல பூச்சிகள் அபரிமிதமாக பெருகிவிடும். சோ அதனாலதான் பூச்சி மருந்து நம்ம அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெஸ்டிசைட் ஹாலிடே டிக்ளேர் பண்ணிருக்கோம். ஓகேவா. நெக்ஸ்ட், ரிலீஸ் ஆஃப் கிரைசோபிட் பிரிடேட்டர் அட் த ரேட் ஆஃப் 1000 நம்பர்ஸ் பெர் ஹெக்டர். இந்த கிரைசோபிட் பிரிடேட்டர் ஆக்சுவலி இப்ப வந்து சூடம் மல்லாடா அப்படிங்கிற ஒரு புது ஸ்பீசிஸ். அது வந்து இந்த மூணு, நான் சொன்னேன் இல்ல, ஏற்கனவே மூணு ஒயிட் ஃபிளை வந்திருக்கு. ஒரு ஒயிட் ஃபிளை வந்து கர்நாடகாவில் இருக்கு, அது இன்னும் வரல. அந்த மூணு ஒயிட் ஃபிளையும் ஃபீட் பண்ற மாதிரி சூடம் மல்லாடா ஸ்பீசிஸ்னு ஒன்று இருக்கு. ஸோ அது வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது வந்து இந்த மாதிரி ஒரு இது பாருங்க, ஆக்சுவலி இது வந்து கிரைசோபா. நெக்ஸ்ட், ஸ்ப்ரேயிங் வித் பாயில்டு மைதா ஃபிளோர் பேஸ்ட். ஆக்சுவலி நம்ம சீன் திஸ் ஷூட்டி மோல்டுனா, பிகாஸ் ஆஃப் ஷூட்டி மோல்டு போட்டோ சிந்தட்டிக் ரேட் ரெடியூஸ் ஆகி ஈல்டு ரிடக்ஷன் ஆகுது. ஸோ இன் ஆர்டர் டு ரிமூவ் த ஷூட்டி மோல்ட், ஸ்ப்ரேயிங் வித் பாயில்டு மைதா ஃபிளோர் பேஸ்ட் அட் த ரேட் ஆஃப் 25 கிராம் பெர் லிட்டர் ஆஃப் வாட்டர் பிளஸ் 1% வெட்டிங் ஏஜென்ட் வில் ரிமூவ் த ஃபிளேக்ஸ் ஆஃப் ஷூட்டி மோல்டு ஃப்ரம் த அப்பர் சர்ஃபேஸ் ஆஃப் த லீஃப் இன் த அஃபெக்டட் ஃபார்ம்ஸ். ஆக்சுவலி நம்ம போஸ்டர் ஓட்டுறதுக்கு மைதா மாவு காய்ச்சற மாதிரி காய்ச்சிட்டு ஒரு 25 கிராம் பெர் லிட்டர் ஆஃப் வாட்டர் அதை எடுத்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணலாம். ஆக்சுவலி 25 கிராம் எக்ஸாக்டா போகணுங்கிற அவசியம் இல்லை, அப் டு 30-35 கிராம் வரைக்கும் நம்ம வந்து போகலாம். ஒரு 40 கிராம்ஸ்க்கு மேல போச்சு அப்படின்னா நாசில வந்து அது வந்து அடைக்குது. ஸோ நம்ம வந்து ஸோ அதனால சிம்பிளா வந்து 25 கிராம், சப்போஸ் 25 கிராம் விட்டு வரலாட்டா தே கேன் கோ அப் டு 40 கிராம் பெர் லிட்டர் ஆஃப் வாட்டர். ஆக்சுவலி இது அடிக்கிற போது ஒரு ப்ரிகாஷன் என்ன அப்படின்னா, இந்த ஆஃப்டர் மைதா ஃபிளோர் பேஸ்ட் ஸ்ப்ரே தேர் ஷுட் பி பிரைட் சன்னி டேஸ் ஃபார் அட்லீஸ்ட் 3-4 டேஸ். ஒரு 3-4 டேஸ் நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கணும் இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் தான். அப்பதான் அது வந்து காஞ்சு அந்த இது வந்து உறிஞ்சு விழுகும், சரிங்களா. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் ஃபார் மேனேஜ்மெண்ட் ஆர் ஓவர் ஸ்பிரேயிங் ஒயிட் ஃபிளே ரெக்கமெண்டட் டோஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் ஷுட் பி கிவன் என் ஆஃப் வாட்டர் ஷுட் பி கிவன் ரெக்கமெண்டட் டோஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் 1.3 kg ஆஃப் யூரியா, 2 kg சூப்பர் பாஸ்பைட், 3.5 kg மிரட்டா பொட்டாஷ் அலாங் வித் 1 kg ஆஃப் மைக்ரோ நியூட்ரியன்ட். ஓகே, தென் ஆர்கானிக் மெனூர்ஸ் தட் ஷுட் பி கிவன், ரெக்கமெண்டட் டோஸ் ஆஃப் ஃபெர்டிலைசர் ஷுட் பி கிவன் அண்ட் பிளண்டி ஆஃப் வாட்டர் ஷுட் பி கிவன். ஸோ தட் இஸ் அ மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ் ஃபார் திஸ் ஒயிட் ஃபிளை காம்ப்ளெக்ஸ் இன் கோகோனட். தென் ஃபால் ஆர்மி பாம் ஸ்படாப்டரா பிரிஜிபெடா, இட் வாஸ் ரிப்போர்ட்டட் இன் கர்நாடகா டூரிங் 2018 நேட்டிவ் ஆஃப் அமெரிக்கா.
So it is one of the very notorious pest. It was first invaded in Africa 2016, then conquered Africa to the then other parts of Africa. It was reported in 2017. It is invaded into India 2018, and during 2019 it was declared as a global pest. So main symptom is the larvae is a potential to cause damage up to the it can cut the base of the ceiling. The adult lay up to 120 to 150x. Large larvae can cut the base of the plant. Maize leaves are eaten and the hole may be a mass hole. We can see the mass holes and ragged edges and the larval process. We can see the images. This is the egg mass, and during early stage the larvae is gregariously feeding on the upper surface of the leaf. And the windowing damage we can able to see late larval instar. Then it is damage the tassel, cap, almost all plant parts it can able to damage. Actually the adaptive behavior of this pest is the adult able to migrate to long distance during night also. It is it's actually the adult so active during night. It can move to the long distance, prolific breeding, favorable. The ecology is available in our country. It is favorable for fast multiplication. During 2019 to 20, almost 220,000 hectares has been affected because of that Spodoptera purjibedda. So we have designed management capsule along with chemical method, behavioral cropping system, and cultural and mechanical methods. The biology of Spodoptera purjibedda as a female may lay up to 100 to 120x in groups. So 6 larval instar has been reported. Second and 6th instar grown is with the hairs and lateral lines. Pupate in the soil. Pupal period is 8 to 9 days. Adult is nocturnal in character. Total life cycle is 35 to 40 days. So this was the ecological engineering method for management of this pest. Actually maize plus marigold, maize plus sunflower, maize plus cauliflower, maize plus cosmos. It's proved effective technologies for reducing the population of this Spodoptera purjibedda. And application of neem cake at the rate of 250 kg per hectare at the time of last plowing to increase the plant and the soil health. Seed treatment with the cyanan triniliprole plus thiamixam. It's a ready mix insecticide at the rate of 4 ml per kg of seed. Powder cropping with the cowpea, gingerly, red crumb in the cotton land ecosystem, and border sorghum in the dry land ecosystem at the rate of 3 rows in the for of the selected crop. So monitoring of fall armyworm with the pheromone trap at the rate of 12 per hectare. And actually insecticide actually that early hold stage chloron triniliprole at the rate of 0.4 ml per liter or blue bendiamide 0.5 ml per liter at the early stage, that is 15 to 20 days after emergence of the crop, not after sowing, 15 to 20 days after germination of the crop, followed by azadirachtin at the rate of 5 ml per liter on the 5 ml. Actually that azadirachtin will act as a oviposcional deterrent and feeding deterrent. And the next stage is 40 to 45 days. Mid and late hold stage, spray of metallisium anisopolia 2.5 kg per hectare or imamectin pensate, anyone, that's second stage. Third stage is tasseling and cough formation stage, spray of spinotarum at the rate of 0.5 ml per liter or imamectin pensate 0.4 gram per liter. So all the three stage, this insect stage is very important. By following this this IPM capsule, so we achieved almost 99% control of this fall armyworm damage. So almost now in almost all the districts demonstration is going on. It is one of the effective technology. Then cassava mealybug, recently we reported that cassava mealybug Phenococcus monocoti, Phenococcus monocoti. It was reported in Kerala 2020, native of Argentina. The economic importance is actually stunted growth. Main symptom is stunted growth. You can able to see the infested plant almost gone. அதுல வந்து எதுமே இல்ல மொத்தமாவே இது காலி பண்ணிருச்சு. பஞ்சிடாப் அப்பியரன்ஸ் ஈல்ட் வாஸ் ரிப்போர்ட்டட் அப் டு 84%. இன்டர்னோட் சைஸ் ரிடக்ஷன், பஞ்சிடாப் அப்பியரன்ஸ், கம்ப்ளீட் ட்ரையிங் ஆஃப் பிளான்ட் ஆர் த மெயின் சிம்டம். Actually, the integrated management for this one is avoid selection of planting material from the mealybug infested field, treating the sets with chloripyrifos at the rate of 2 ml per liter. Maintaining the field sanitation is very important. Monitoring of cassava mealybug infested at the regular interval. Application of pyoresins like pyorational like pisaril rosin soap at the rate of 400 ml per acre or azadirachtin 1000 ml per acre. Need-based application of
flocneamide and thiamethoxam spinotermate. So spray should be done only with the high volume spray, and application has to be directed to all the plant parts, including the leaf litter, because and mealybug pupated on the soil on the leaf litter. So the spray should be concentrated on the leaf litter and mulches also. So for managing this cassava mealybug, now the scientists are searching biocontrol agent. It is in progress for importation from other countries. So emerging pest, the pericolmis, that is anaikumban, idu vandu last 2 years ave idu periya problem. The same symptom namma ellarkum theriyum, or inda or onion and gall mari or kombu mari neetikittirukom. So the gall formed is a silvery white hollow tip affected tiller inhibit the growth of the leaves, so failed to produce the panicle. Idha or main idu inda mari vandadhil irundhu panicle varadhu. It's a total yield loss. The yield loss was reported up to 50 to 60%. Okay, so the integrated management strategies, the pre-flowering stage, tea flowing to avoid the returning of previous crop, neem cake application at the rate of 250 kg per hectare, and sowing and post-sowing resistant tolerant varieties. We can go for resistant tolerant varieties, there is ADT 45, 48, IR 36, and Madurai MDU3, MDU series almost all resistant to the colmage. And root tipping of seedlings with the chloriperipos at the rate of 20 EC at the rate of 2 ml per liter of water 20 minutes before transplanting. Okay, so this proves a effective technology. Avoid closer planting, then seedling nursery, avoid staggered planting, the complete the transplanting in the area within 3 weeks. Actually, the staggered planting irukkirapodum survival adukku vandu easy ah irukum. The seedling maybe tipped is previous slide la idu paathukom. Then installing light trap at the rate of 1 per acre, training out the water from the paddy field to fine to it. So alternate wetting and drying idukku vandu romba mukkiyamaana idu. The alternate wetting and drying namakku idu vandu pala pest ku vandu romba effective ah irukum, including nama pugayanukum. Collect and test all the infested crop debris and maintain the field sanitation. Spray up first, namma vandu immediately the pest namma notice pannanum appadina spray up neem seed kernel extract or neem oil or any herbal extract we can go for, and release of plastic ester is a parasite. Actually plastic ester is one of the parasite type, but adu vandu artificial ah mass produce panni idu varaikku namma farmers ku kudukka mudiyala, but in the parasitized calls eduthu namma vandu severely infested field ku namma release pannalam. The parasitized calls namma எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஆணைக்கொம்பன் சிம்டம் இருக்கிற அந்த காலை எடுத்து நம்ம ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, உள்ள இருக்கிற லாரே ஒரு மாதிரி பிளாக் கலர்ல இருக்கும். பிளாக் கலர்ல இருந்ததுன்னா அது பாராசிடைஸ்டு கால்ஸ்னு அர்த்தம். அதுல உள்ள வந்து ஒட்டுண்ணி இருக்குன்னு அர்த்தம். அந்த கால் அது மாதிரி ஒரு 4-5 கால் எடுத்து அந்த மாதிரியான அந்த ஒரு இன்ஃபெஸ்டட் அந்த கால் எடுத்து சிவியர்லி இன்ஃபெஸ்டட் ஃபீல்டுக்கு நம்ம கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா, அதுல இருந்து பாராசிடைட் பிளாஸ்டிக் எஸ்டர் ஒரைசை வந்து அந்த கால் மிச்சம் இருக்கிறத அழிச்சிரும். இப் த இன்சிடென்ஸ் இஸ் மோர் தென் 10%, இது இடிஎல் வந்து நம்ம எக்கனாமிக் டேமேஜ் வந்து இடிஎல் நம்ம வந்து பொருளாதார சேத கீழ்நிலை என்ன அப்படின்னா 10%, அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல வி கேன் கோ ஃபார் எனி ஒன் ஆஃப் த இன்செக்டிசைட் ஸ்ப்ரே. பிப்ரோனில் 5%, தட் இஸ் 1 to 5% ஏசி அப்படின்னா 1 to 1.5 kg per ஹெக்டர். தென் பிப்ரோனில் வந்து கிரானியூலா கிடைக்குது 16 to 25 kg per ஹெக்டர். இந்த கிரானியூலா போடுறது ரொம்ப ஏசி, ஜஸ்ட் ப்ராட்காஸ்ட் பண்ணி விட்டு போயிடலாம். தென் தயோமைதாக்சம் அடுத்த ரேட் 100 gram per ஹெக்டர். ஸோ இதுதான் இதுக்குரிய மேனேஜ்மெண்ட் ப்ராக்டிஸ். தென் டீ மஸ்கிட்டோ பக்கம் இன்னும் மொரிங்கா, திஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த எமர்ஜிங் பெஸ்ட். இந்த மொரிங்கா ஆக்சுவலி இந்த நம்ம மதுரை பெரியகுளம் ஏரியாவில் இது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளம். ஆக்சுவலி இந்த நிம்ஸ் அண்ட் அடல்ட் சக்த சேப் and it forming the lesions on the shoot due to the continuous feeding. அது என்ன அப்படின்னா அந்த ட்விக்ஸை ட்ரை ஆயிடும். நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த ட்விக்ஸை ட்ரை ஆயிடும். இதுதான் அந்த டீம் மஸ்கிட்டோ பக்கம் அடல்ட் நல்லா பெருசா இருக்கும் பார்க்கலாம். அந்த யங் இன்ஸ்டார் மெயின்லி கான்கிரிகேட் அந்த குரோயிங் டிப்ஸ் இந்த அண்டர் சிவியர் இன்ஃபெஸ்டேஷன் என்டையர் லீவ்ஸ் வில் ஃபாலோ அந்த பிளான்ட் ரைஸ். இது பாத்தீங்க அப்படின்னா இது இந்த டீம் மஸ்கிட்டோ பாக்கு இங்க இந்த லீசன்ஸ் இருக்கு. அப்புறம் வந்து இந்த கம்மி எக்ஸ்ட்ரேட் இஸ் ஒன் ஆஃப் த மெயின் சிம்டம். இந்த கம்மி எக்ஸ்ட்ரேட் இருக்கும் அந்த ஃபீடிங் ரீஜன்ல இருந்து. தென் இந்த பயாலஜிக்கல் கண்ட்ரோல், ஆக்சுவலி டெலினோமா ஸ்பீசின்னு ஒரு பேரசைட்டா இருக்கு, இதுமே நம்ம மாஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. இட்ஸ் எக் பேரசைட்டா, இதுமே நம்ம இது வரைக்கும் மாஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியல. பட் பிவேரியா பேசியா இட் இஸ் எஃபெக்டிவ் அகேன்ஸ்ட் திஸ் டீம் மஸ்கிட்டோ பாக். அட் த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் 10 to the power of 8 ஸ்போர்ஸ் பர் எம்எல் கேஸ்பின் பொட்டன்சியல் ஃபார் மேனேஜிங் டீம் மஸ்கிட்டோ பாக். தென் கெமிக்கல் கண்ட்ரோல்ல
குளோத்தயானிடின் தயாக்குளோபைட் தயாமிக்தாம்ஸ் இட் இஸ் அ எஃபெக்டிவ் கெமிக்கல். இதுல ஏதாவது ஒரு இன்செக்டிசைட் ஒரு 20 டேஸ் இன்டர்வல்ல 2 to 3 times நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இட் வில் பி ஈஸிலி மேனேஜ்டு. இதுக்கு வந்து ஃபெரோமோன் ட்ராப் வந்து டீல இது வந்து முக்கியமான பெஸ்ட், டீல வந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆல்மோஸ்ட் நம்ம மற்ற கிராப்புக்கும் வந்துரும்னு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் தென் காட்டன் த்ரிப்ஸ். ஆக்சுவலி இப்போ பிடி காட்டன் வந்ததுக்கு அப்புறம் சக்கிங் பெஸ்ட் வந்து இட்ஸ் டேக்கிங் அப்பர் ஹேண்ட். போல்வாம்னா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. காட்டன் த்ரிப்ஸ் தட் இலை பெயின் வந்து இப்போ கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஒயிட் ஃபிளை ஆல்சோ, அந்த ஒயிட் ஃபிளை விட இப்போதைக்கு காட்டன்ல வந்து த்ரிப்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸ்கிரேப்பிங் அண்ட் சக்கிங் த சேப் கர்லிங் அண்ட் கிரில்லிங் ஆஃப் த லீவ்ஸ் கிரிங்கிளிங் ஆஃப் த லீவ்ஸ் இஸ் த மெயின் சிம்டம். நமக்கு இது பார்த்தோம் அப்படின்னா லீஃப்லாம் ஒரு மாதிரியா சுருண்டு சுருண்டு இருக்கும். இது சிவியர் கண்டிஷன்ல இந்த மாதிரி மெக்னீசியம் டெபிஷியன்சியோட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ரெட்டிஷ் அப்பியரன்ஸ் இருக்கும். ஸோ இந்த சிம்டம் நமக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ இதுல இன்டெகிரேட்டட் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியில் கல்ச்சுரல் மெத்தட் ரிமூவிங் த வீட்ஸ் பிகாஸ் எல்லா வீட்ஸ்லயும் வந்து இந்த இலை பெயின் வந்து ஒரு ஆல்டர்னேட் கோஸ்ட். மல்ச்சிங், மல்ச்சிங் இஸ் எஃபெக்டிவ் டெக்னாலஜி. புளு ஸ்டிக்கி ட்ராப், நம்ம எல்லோ ஸ்டிக்கி ட்ராப் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி இந்த த்ரிப்ஸுக்கு வந்து புளு ஸ்டிக்கி ரொம்ப ஒரு எஃபெக்டிவான டெக்னாலஜி. ஸோ ப்ளூ ஸ்டிக் ட்ராப் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. ஆன்லைன் அமேசான் இப்போ நம்ம பிளிப்கார்ட் இதுலாம் ஒரு டசன் 250 ரூபா அந்த மாதிரி வந்து கிடைக்குது. ஸோ இட்ஸ் எஃபெக்டிவ் டெக்னாலஜி. கிராப் டெப்ரி சுட் பி டெஸ்ட்ராய்ட் ப்ராப்பர்லி அடிக்கிவிட்டு இரிகேஷன் த்ரூ அவுட் த க்ரோயிங் சீசன். ஆக்சுவலி வந்து வாட்டர் தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ட்ரவுட் வில் இன்டியூஸ் த ஆல் சக்கிங் பெஸ்ட் ப்ராப்ளம். ட்ரவுட் வந்து நம்ம கொஞ்சம் வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருந்ததுனால எல்லா சக்கிங் பெஸ்ட் வரும். ஸோ அதனால அடிக்கடி இரிகேஷன் சுட் பி தேர். தென் பயாலஜிக்கல் மெத்தட் தட் ஸ்ப்ரே ஸ்ப்ரேயிங் ஆப் ஏரியா பேசியானா, இட் இஸ் ஒன் ஆஃப் த எஃபெக்டிவ் டெக்னாலஜி. ஸ்ப்ரே ஆப் நீம் எனி நீம் ப்ராடக்ட் ஆர் ஃபிசாயில் ரோசின் சோப் எனி பயரேஷனல் இட் வில் பி எஃபெக்டிவ். தென் கெமிக்கல் மெத்தட் நிறைய அதுக்கு கெமிக்கல் இருக்கு. இதுல ஏதாவது ஒரு கெமிக்கல் வி கேன் கோ ஃபார் எனி ஒன் கெமிக்கல் ட்வைஸ் ஆர் 20 days இன்டர்வல்ல ஒரு 2 times ஸ்ப்ரே பண்ணா போதும். Okay, that's all emerging and introduced pest. Actually in the apart from this pest vera edavad inni edukano appo sonna indume varra page ku nama vandu edukkuradhukku easy ah irukum. Unga area la vera enna pest emerging ah irukku vera enna edukano vera edha pathi pesanum sonna pesalam.